ஹலோ எவ்ரிபடி இப்ப நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செமஃபோர்ஸ்னா என்ன அப்படின்றத பார்க்க போறோம் சோ போன வீடியோல நம்ம வாட் இஸ் ஹார்ட்வேர் சிங்க்ரனைசேஷன் அப்படின்றத பார்த்தோம் சோ ஹார்ட்வேர் சொல்யூஷன்ஸ் வச்சு நம்ம எப்படி ப்ராசஸ சிங்க்ரனைஸ் பண்ணலாம் அப்படின்றது சோ செமஃபோர் அப்படின்றது வந்து இட் இஸ் அ சாஃப்ட்வேர் அப்ரோச் ஓகே சோ சாஃப்ட்வேர் அப்ரோச் வச்சு நம்ம எப்படி ப்ராசஸ சிங்க்ரனைஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் ஓகே சோ இப்ப பார்த்தோம் அப்படின்னா இந்த செமஃபோர்ஸ் அப்படின்ற இந்த டெக்னிக்கை வந்து டிஜிக்ஸ்ட்ரா அப்படின்றவர் 1965ல வந்து propose பண்ணாரு okay for managing concurrent process is nothing but the cooperative process by using the value of a simple integer variable to synchronize the progress of interacting process so இது வந்து சாஃப்ட்வேர் அப்ரோச் அப்படிங்கிறதுனால ஒரு இன்டிஜர் வேரியபிள் யூஸ் பண்ணி நம்ம process synchronize பண்ண போறோம் okay that integer variable is called a semaphore so அந்த இன்டிஜர் வேரியபிள்க்கு we assign a value அந்த value வச்சு நம்ம process synchronize பண்ணுவோம் so it is basically a synchronizing tool and is accessed only through two low standard atomic operations so in the semaphore variable the semaphore value vandu nam eppadi use pannuvom appadina by two operations so first one is wait operation second one is signal operation okay so wait operation vandu nam eppadi denote pannuvom appadina with the letter p okay signal operation nam eppadi denote pannuvom appadina by the letter v in the s appadindrathu it is nothing but the semaphore value so p appadindrathu wait operation v appadindrathu signal operation so first one enak edavadhu or process run aagum execute aagum appadina first it will go into the wait operation call pannuvaanga call panni inda operation complete panadukapra next signal operation is called okay signal operation complete panni veliye vandadukapra exit aanadukapra the process will complete its execution okay inda maadhiri dhaan vandu semaphore use panni nama process synchronize panna porom so enakku definitions of weight and signal appdin paatham appadina first one is weight weight operation la enna agum appadina the weight operation decrements the value of its argument s if it is positive if s is negative or zero then no operation is performed inda edathila enoda s adavadhu enoda semaphore value vandu if it is positive adavadhu zero ku mela irundhuchu 1 a irundhuchu 1 positive value va irundhuchu appadina anda edathila enakku weight oda operation enna agum appadina decrement agum okay if s is negative or zero enoda s oda value negative avo illa zero avo irundhuchu appadina anda edathila and weight operation la enakku endha vidhamana operation anda edathila nadakkadu anda value s oda value positive a irundha mattume anda edathila or operation nadakkum enna nadakkum appadina anda enoda s oda value decrement aagum okay idhu weight operation la nadakkadu second enna appadina signal operation call pannuvom so signal operation la enna nadakkum appadina the signal operation increments the value of its argument s so first wait operation call panni exit aanadukapram signal operation ku enter aanadukapram s oda value vandu increment aagum okay so wait la enna nadakkum appadina s oda value decrement aagum signal enna nadakkum appadina wait oda value increment aagum okay so ipo inda code pathinga appadina yeah inda code pathinga appadina inga s oda value vandu less than or equal to 0 va irukum less than or equal to 0 va irundhuchu appadina inga pathinga appadina enakku or semicolon irukku semicolon irundhuchu appadina enoda s oda value vandha less than or equal to 0 va irukkum bolude while loop inda loop kullaye anda process vandha trap aayidum adnala veliye vara mudiyadhu in case enoda s oda value vandha positive value that is greater than 0 va irukkum bolude while loop break panni anda process veliye vandha inda operation a कंटिन्यू पण एस इज ईक्वल टू एस माइनस वन अंत डिक्रिमेंट आगे ओके सो फॉर एग्जांपल एस ओड वैल्यू वन अब इन लेस देन ईक्वल टू जीरो अब चेक सो प्रोसेस फॉल्स वैल्यू ब्रेक पड़ी अस इज ईक्वल टू एस माइनस वन अब वन माइनस वन इन एस ओड वैल्यू वो जीरो ओके सो नेक्स्ट वेट ऑपरेशन मुड़ी सिग्नल ऑपरेशन इतना एस ओड वैल्यू जीरो so s is equal to 0 plus 1 இப்போ என்னோட கரண்ட் s ஓட வேல்யூ 1 ஆயிடும் okay so இந்த மாதிரி தான் வந்து என்னோட ஆபரேஷன் நடக்கும் first wait operation will be called and then signal operation will be called okay yeah so இப்போ first நாம என்ன பார்க்க போறோம் அப்படினா i have two types of semaphores first one is binary semaphore okay so binary semaphore as the name suggests எனக்கு பைனரி அப்படிங்கறப்ப கண்டிப்பா என்னோட semaphore வேல்யூ வந்து 0 or 1 ஆதா இருக்கும் okay so in binary semaphores the value of the semaphore variable will be 0 or 1 kandipa 0 illa 1 ada irukum okay so initially enoda semaphore value enna va irukum appdin paatham appadina initially the value of the semaphore variable is set to 1 so ipo neenga mutex lock or test and set lock mechanism la paatham appadina andha edathila enna vandha enna pannuvom appadina initially 0 appdin solli set pannuven ana indha edathila enoda binary semaphores or semaphores la vandha enoda value of the semaphore variable vandha set to 1 initially and if some process wants to use some resource
and then the weight function is called and the value of the semaphore is changed to 0 from 1. So, in case ஏதாவது ஒரு process வந்து resource use பண்ணும் அப்படின்ற அந்த டைம் வரும் பொழுது weight function first எனக்கு என்ன operations இருக்கு ரெண்டு operation இருக்கு first one weight second one signal. So, first வந்து weight function தான் first call பண்ணுவோம். So, weight function is called and weight functionல என்ன நடக்கும் அப்படின்னா decrement தான் ஆகும். இப்ப current என்னோட value வந்து 1 ஆயிருக்கு decrement ஆகும் பொழுது அந்த value of semaphore is 1 minus 1 எனக்கு 0 அப்படின்னு ஆயிடும் is changed to 0 from 1. Okay? 1 ல இருந்து எனக்கு decrement ஆகி 0 அப்படின்னு சொல்லி ஆயிடும் weight functionல. நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னா த ப்ராசஸ் வென் யூசஸ் த ரிசோர்ஸ் வெயிட் ஆபரேஷன்ல நடந்துட்டு இருக்கும் அண்ட் வென் இட் ரிலீசஸ் த ரிசோர்ஸ் தென் த சிக்னல் ஃபங்க்ஷன் இஸ் கால் சோ வெயிட்ல இருந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சிக்னல் ஃபங்க்ஷன் கால் ஆகும் அண்ட் த வேல்யூ ஆஃப் செமஃபோர் வேரியபிள் இன்க்ரீஸ் டு 1 ஏன் அப்படின்னா எனக்கு சிக்னல் ஃபங்க்ஷன்ல எனக்கு இன்க்ரிமெண்ட் தான் நடக்கும் சோ எனக்கு 0 இருக்கு சோ 0 பிளஸ் 1 ஐ கெட் 1 இயர் ஓகே நெக்ஸ்ட் If at particular instant of time, the value of the semaphore variable is 0. In case, in the process, run weight operation, in the process, run and the time, 0 is semaphore value. If you have a process, semaphore process execute pannon varum bolude and some other process wants to use the same resource then it has to wait for the release of the resource by the previous process so and the process ini enna process vandu execute pannanalum current process vandu complete a exit aanadukku appuram da next process can enter into the critical section or whatever it may be okay so ipdi dhaan vandu enakku binary semaphore use panni enakku process execute agum so idu eppadi abindradha paakalam Yeah, binary semaphore la paathom appadina enakku p of s appindrathu p appindrathu what does it represent appadina weight operation v appindrathu signal operation okay s appindrathu semaphore ingu s appindrathu semaphore so semaphore is nothing but the integer variable so inge nam enna paaka porom appadina nam or example vechi paakalam so s oda value vandu positive a irundhuchu appadina enna agum appadina s minus 1 adhaadu lesser than or equal to 0 ஆ இருந்துச்சு அப்படினா அந்த இடத்துல எந்த ஆபரேஷனும் நடக்காது ஓகே இன் கேஸ் என்னோட s ஓட வேல்யூ வந்து greater than 1 greater than 0 that is பாசிட்டிவ் வேல்யூவா இருந்துச்சு அப்படினா என்னோட s ஓட வேல்யூ s minus 1 ஆகும் டிக்ரிமென்ட் ஆகும் இன் கேஸ் சிக்னல் ஆபரேஷனுக்கு அந்த process வந்ததுக்கு அப்புறம் என்னோட வேல்யூ வந்து இன்கிரிமென்ட் ஆகும் ஓகே இது ரெண்டு வந்து என்னோட அட்டாமிக் ஆபரேஷன்ஸ் சோ இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னோட s ஓட வேல்யூ 0வா இருந்துச்சு 0வா இருந்துச்சு அப்படினா என்ன ஆகும் அப்படினா என்னோட while loop குள்ளேயே அந்த process trap ஆகி அதுக்குள்ளேயே இன்ஃபைனைட்டா அது வந்து ரன் ஆகிட்டே இருக்கும் ஓகே சோ இன் கேஸ் என்னோட s ஓட வேல்யூ பாசிட்டிவா இருக்கு greater than 0வா இருக்கு அப்படினு பார்த்தோம் அப்படினா we'll take the example as 1 ஓகே s is equal to 1 னு இருக்கு ஓகே சோ இப்போ s is equal to 1 அப்படினா இப்போ என்னோட s ஓட வேல்யூ 1 weight of 1 ஓகே வெயிட் ஆப்ரேஷன்ல வந்துச்சு அப்படின்னா ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வெயிட் ஆப்ரேஷன் டிக்ரிமெண்ட் சிக்னல் ஆப்ரேஷன் இன்க்ரிமெண்ட் அப்படின்னா நீங்க போன வீடியோல செமஃபோ வீடியோ பாத்தீங்க அப்படின்னா வெயிட் அண்ட் சிக்னல் ஆப்ரேஷன்ஸ் நம்ம பார்த்திருப்போம் ஸோ அதை பாத்தீங்க அப்படின்னா யூ வில் பி கிளியர் அதை பார்க்காம இதை பார்த்தீங்க அப்படின்னா லிட்டில் பிட் கன்ஃபியூசிங்கா இருக்கும் ஓகே ஸோ வெயிட் ஆப்ரேஷன் அப்படின்றது டிக்ரிமெண்ட் சிக்னல் ஆப்ரேஷன் அப்படின்றது இன்க்ரிமெண்ட் இதை நீங்க கிளியரா ஞாபகம் வச்சுக்கணும் ஓகே இப்போ வந்து என்னோட எஸ் ஓட வேல்யூ 1 செமஃபோரோட வேல்யூ 1 ஸோ இப்போ 1 அப்படின்றப்போ வை லூப்ல வந்துச்சு அப்படின்னா லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு 0வா 1 வந்து லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு 0வா இது வந்து ராங் ஸோ இந்த வை லூப்பை பிரேக் பண்ணி என்னோட கண்டிஷனுக்கு வரும் ஓகே இந்த கண்டிஷனுக்கு வரும் ஸோ எஸ் மைனஸ் மைனஸ் டிக்ரிமெண்ட் ஆகும் பொழுது 1 மைனஸ் 1 இஸ் ஈக்குவல் டு 0 இப்போ என்னோட எஸ்ஸோட வேல்யூ வெயிட் ஆப்ரேஷன் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் இப்போ என்னோட எஸ்ஸோட வேல்யூ என்னவா இருக்கு அப்படின்னா 0வா இருக்கு ஓகே 1ஆ இருந்துச்சு வெயிட் ஆப்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட எஸ்ஸோட வேல்யூ வந்து 0வா ஆயிடுச்சு ஓகே இப்போ நெக்ஸ்ட் சிக்னல் ஆப்ரேஷனுக்குள்ள போகுது சிக்னல் ஆப்ரேஷனுக்குள்ள ஃபர்ஸ்ட் வெயிட் ஆப்ரேஷன் வில் பி கால்ட் அண்ட் தென் சிக்னல் ஆப்ரேஷன் வில் பி கால்ட் ஸோ நவ் சிக்னல் ஆப்ரேஷன்ல என்ன ஆகும் அப்படின்னா ஸோ இப்போ எஸ்ஸோட வேல்யூ வந்து 0வா இருக்கு ஓகே ஸோ 0 இப்போ இந்த இடத்துல என்ன ஆகும் பிளஸ் இன்க்ரிமெண்ட் ஆகும் ஸோ 0 பிளஸ் 1 ஐ கெட் 1 இயர் இப்போ எஸ்ஸோட வேல்யூ வந்து 1 ஆயிடுச்சு ஸோ நீங்க கேட்கலாம் இப்போ ஃபர்ஸ்ட்டு 1ஆ தான் இருந்துச்சு இப்போவும் 1ஆ தான் இருக்கு இது வந்து என்னதான் வந்து இது மீன் பண்ணுது இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ இங்க எஸ்ஸோட வேல்யூ 1 ஆயிருக்கு இது டிக்ரிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ இந்த வேல்யூ 1ல இருந்து 0 ஆயிடுச்சு அப்படின்னா நான் வெயிட் ஆப்ரேஷன் மட்டும்தான் இந்த ப்ராசஸ் யூஸ் பண்ணிருக்கு ஓகே நான் நெக்ஸ்ட் சிக்னல் ஆப்ரேஷன் நான் யூஸ் பண்ண போறேன் அப்படின்றத ரெப்ரசென்ட் பண்றதுதான் இந்த டிக்ரிமெண்ட் அப்படின்றது ஓகே ஸோ இப்போ சிக்னல் ஆப்ரேஷன்ல போய் மறுபடியும் என்னோட வேல்யூ இன்க்ரிமெண்ட் ஆகுது 0ல இருந்து 1க்கு இன்க்ரிமெண்ட் ஆகுது அப்படின்னா நம்ம மித்த ப்ராசஸ்க்கெல்லாம் என்ன சொல்றோம் அப்படின்னா திஸ் ப்ராசஸ் இப்போ P1 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா P1 வந்து வெயிட் ஆப்ரேஷன்ல டிக்ரிமெண்ட் ஆகி சிக்னல் ஆப்ரேஷன்ல இன்க்ரிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா P1 ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டட்
இட்ஸ் எக்ஸிக்யூஷன் அப்படின்றத மீன் பண்றது தான். ஓகே, சோ இப்ப நான் என்னோட வேல்யூவை மறுபடியும் இன்க்ரிமெண்ட் பண்ணிட்டேன். இப்போ வெயிட்டிங் கியூல ஏதாவது ஒரு ப்ராசஸ், இப்ப பி டூ ப்ராசஸ் பி த்ரீ ப்ராசஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா, நெக்ஸ்ட் பி டூ ப்ராசஸ் கேன் என்டர் இன் டு த வெயிட் ஆபரேஷன் ஆர் டு எக்ஸிக்யூட் த கிரிட்டிக்கல் செக்ஷன் அப்படின்றத மீன் பண்றது தான். வி ஆர் யூசிங் திஸ் பைனரி செமாஃபோர். ஓகே, இன் திஸ் வே நம்ம வந்து ப்ராசஸ் சிங்க்ரனைஸ் பண்ணுவோம். இது வந்து ஃபர்ஸ்ட் டைப் பைனரி செமாஃபோர். இப்போ செகண்ட் டைப் நம்ம பார்க்கலாம். சோ செகண்ட் டைப் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கவுண்டிங் செமாஃபோர்ஸ்ல வந்து அதுல வந்து நம்ம ஜீரோஸ் ஆர் ஒன் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். கவுண்டிங் செமாஃபோர்ஸ்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இன் கவுண்டிங் செமாஃபோர்ஸ் ஃபர்ஸ்ட்லி தி செமாஃபோர் வேரியபிள் இஸ் இனிஷியலைஸ்ட் வித் தி நம்பர் ஆஃப் ரிசோர்சஸ் அவைலபிள். சோ இப்போ ஒரு ப்ராசஸ்க்கு வந்து எவ்வளவு நம்பர் ஆஃப் ரிசோர்சஸ் இருக்கோ, இப்போ வந்து எனக்கு டூ நம்பர் ஆஃப் எனக்கு ரெண்டு ரிசோர்ஸ் இருக்கு அப்படின்னா, எனக்கு செமாஃபோர் வேரியபிள் நான் வந்து டூ அப்படின்னு சொல்லி இனிஷியலைஸ் பண்ணுவேன். இன்கேஸ் எனக்கு வந்து த்ரீ ரிசோர்சஸ் இருக்கு அப்படின்னா, நான் செமாஃபோர் வேரியபிள் நான் த்ரீ அப்படின்னு சொல்லி இனிஷியலைஸ் பண்ணுவேன். சோ பேஸ்ட் ஆன் நம்பர் ஆஃப் resources, the semaphore variable is initialized here. Okay? So, இப்ப பார்த்தோம் அப்படின்னா, after that, whenever a process needs some resource, இப்போ நம்ம initialize பண்ணிட்டோம். இப்போ ஒரு process வந்து இப்ப அந்த ரிசோர்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்றப்போ, then the wait function, first எனக்கு wait function தான் call ஆகும் இல்லையா, wait function is called. And the value of the semaphore variable is decreased by 1. Again, அதே operation தான். எனக்கு இப்போ என்னோட நம்பர் ஆஃப் ரிசோர்சஸ் டூ அப்படின்னு இருக்கு அப்படின்னா, இப்போ எனக்கு வெயிட் ஃபங்க்ஷன்ல வந்து டூ அப்படி இருந்துச்சு அப்படின்னா, டிக்ரிமெண்ட் ஆச்சு அப்படின்னா, டூ மைனஸ் ஒன் எனக்கு ஒன் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னா, ப்ராசஸ் தென் யூசஸ் த ரிசோர்ஸ் அண்ட் ஆஃப்டர் யூசிங் த ரிசோர்ஸ் த சிக்னல் ஃபங்க்ஷன் இஸ் கால். இப்போ வெயிட் ஆபரேஷன் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு சிக்னல் ஃபங்க்ஷன் கால் பண்ணுவோம். அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, அகெயின் எனக்கு அந்த வேல்யூ வந்து எனக்கு இன்க்ரிமெண்ட் ஆகும், த சேம் ஆபரேஷன். ஓகே, இங்க என்ன அப்படின்னா, ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், ஆனா பேஸ்ட் ஆன் தி நம்பர் ஆஃப் ரிசோர்சஸ் எனக்கு இந்த ப்ராசஸ் வந்து நடந்துட்டே இருக்கும். So, when the value of the semaphore variable goes to zero, இப்போ எனக்கு இந்த மாதிரி process வந்து based on the resources வந்து wait and signal operation யூஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, எனக்கு எப்போ semaphore variable வந்து zero அப்படின்னு வருதோ, அப்போ வந்து நான் எல்லா ரிசோர்ஸையுமே வந்து எல்லா ப்ராசஸ்மே வந்து எக்ஸிக்யூட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இட் ஆல் த ரிசோர்ஸ் ஆர் டேக்கன் பை த ப்ராசஸ் அண்ட் தேர் இஸ் நோ ரிசோர்ஸ் லெஃப்ட் டு பி யூஸ். சோ இப்ப எல்லா ரிசோர்ஸும் யூஸ் பண்ணியாச்சு ப்ராசஸ். சோ இப்ப எனக்கு எந்த ரிசோர்ஸும் இல்லைன்றப்போ எனக்கு செமாஃபோர் வேரியபிள் வந்து ஜீரோ அப்படின்னு சொல்லி ஆகிடும். தென் இப் சம் அதர் ப்ராசஸ் வாண்ட்ஸ் டு யூஸ் த ரிசோர்ஸ், தென் த ப்ராசஸ் ஹாஸ் டு வெயிட் ஃபார் இட்ஸ் டர்ன். இப்ப வேற ஏதாவது ப்ராசஸ் வந்து ரிசோர்ஸ் யூஸ் பண்ணும் அப்படின்னா, தென் ஹாஸ் டு வெயிட் இன் த வெயிட்டிங் கியூ அண்ட் யூஸ் தட் ரிசோர்ஸ். ஓகே, சோ எப்ப செமாஃபோர் வேரியபிள் வந்து நம்பர் ஆஃப் ரிசோர்சஸ் இப்போ டூ இருக்கு அப்படின்னா, எப்போ அந்த செமாஃபோர் வேரியபிள் வந்து ஜீரோ அப்படின்னு வருதோ, அந்த இடத்துல எனக்கு அந்த ப்ராசஸ் எல்லாமே அந்த ரிசோர்ஸ யூஸ் பண்ணிருச்சு அப்படின்றத ரெப்ரசென்ட் பண்ணுது. ஓகே, சோ இன் திஸ் வே வி அச்சீவ் த ப்ராசஸ் சிங்க்ரனைசேஷன். சோ இது அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். சோ செகண்ட் என்ன அப்படின்னா கவுண்டிங் செமாஃபோர். சோ கவுண்டிங் செமாஃபோர்ல எனக்கு என்ன வெயிட் ஸ்டேட், அதே தான் வெயிட் ஸ்டேட் அண்ட் சிக்னல் ஸ்டேட். ஆனா இங்க வந்து எனக்கு பைனரி செமாஃபோர் மாதிரி ஜீரோ அண்ட் ஒன் கிடையாது. இங்க நம்ம எப்படி இனிஷியலைஸ் பண்ணுவோம், இனிஷியலைசேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, initialization is based on the number of resources. Okay, so ipa process vandu enakku multiple process irukku, adhe mari they have resources. Okay, they have shared resources. Okay, ipo enakku inge evlo number of resources irukku appadina 2 irukku appdin vechikalam. Okay, ipo enakku number of resources 2 irukku appadina idhu dhaan ennoda initial s oda value. ஓகே, இன் கவுண்டிங் செமாஃபோர். ஸோ இப்போ எனக்கு இனிஷியல் எஸோட வேல்யூ என்னவா இருக்கும், டூவா இருக்கும். ஸோ டூவா இருந்துச்சு அப்படின்னா அகெயின் பாசிட்டிவ் வேல்யூ. அப்போ என்ன ஆகும், வைல் லூப் பிரேக் பண்ணிட்டு மறுபடியும் டிக்ரிமெண்ட் வேல்யூக்கு வரும். ஸோ டூ மைனஸ் ஒன் ஐ கெட் ஒன் இயர். இப்போ எனக்கு இந்த இடத்துல எஸோட வேல்யூ இந்த கரண்ட் ஸ்டேட் ஆஃப்டர் வெயிட் ஆப்ரேஷன் வெயிட் ஸ்டேட் கடுத்து எனக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, எஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன். அகெயின் இட் என்டர் இன் டு த சிக்னல் ஸ்டேட். இங்கே ஆகும்பொழுது எனக்கு எஸோட வேல்யூ இப்போ ஒன்னா இருக்கு. ஸோ ஒன் ஒன் பிளஸ் ஒன் ஐ கெட் 2 இயர். இப்போ எஸோட வேல்யூ இந்த இடத்துல 2 ஆயிருச்சு. ஸோ இந்த ப்ராசஸ் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் வந்து இந்த ரிசோர்ஸை யூஸ் பண்ணிடுச்சு. ஓகே, இப்போ எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ரிசோர்ஸ் யூஸ் பண்ணிட்டோம், இப்போ மறுபடியும் 1 ஆயிடும். ஓகே, ஸோ மறுபடியும் இந்த ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு ரிசோர்ஸ் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் இது ஜீரோ ஆயிடும், இது கம்மி ஆகிட்டே வரும். ஏன்னா நம்ம ரிசோர்ஸ் ஒவ்வொரு ப்ராசஸ் யூஸ் பண்ணி கம்ப்ளீட் ஆகுது. ஸோ எப்போ இந்த ப்ராசஸ் வந்து இந்த ரிசோர்ஸ் வந்து ஜீரோ ஆகுதோ, அப்போ இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகி நம்ம நெக்ஸ்ட் வேற ஏதாவது ப்ராசஸ் வந்து ரிசோர்ஸ் யூஸ் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னா, தட் ப்ராசஸ் கேன் என்டர் இன் டு த கிரிட்டிக்கல் செக்ஷன். ஓகே, ஸோ இங்க என்ன அப்படின்னா, பேஸ் வந்து நம்பர் ஆஃப் ரிசோர்சஸ், ரிசோர்சஸோட வேல்யூ இப்போ டூவா இருக்கு அப்படின்னா, அகெயின் வெயிட் ஸ்டேட் அண்ட் சிக்னல் ஸ்டேட் ஆஸ் சச் பைனரி செமாஃபோர் மாதிரி தான். ஆனா அங்க ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் யூஸ் பண்ணுவோம். இங்க நம்ம பேஸ் ஆன் தி நம்பர் ஆஃப் ரிசோர்சஸ் என்னோட ப்ராசஸ் நடக்கும். ஸோ எப்ப என்னோட ரிசோர்சஸ் வந்து ஜீரோவா இருக்கோ, அப்போ என்னோட ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்றத மீன் பண்ணுவோம்.
okay? I hope you are clear. This is nothing but the counting summation. Okay? Yeah. I hope you are clear. Naangal next video la paakren. Channel subscribe pannunga. Thank you.